தினமணி செய்திகள் சில வரிகளில் பெஞ்சால் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 2000 நிவாரண நிதி வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மேலும் புயல் வெள்ளத்தினால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு ரூபாய் 5 லட்சம் இழப்பீடாக வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர்களிடம் கடுமையான பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளின் விவரங்களை முதல்வர் மு.க.ஸ்டாலின் கேட்டுள்ளார். ஆட்சியர்களின் அறிக்கையின் அடிப்படையில் பிற மாவட்டங்களுக்கு விரைவில் நிவாரண நிதி குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு பகுதியில் அமைச்சர் பொன்முடி மீது மக்கள் சேற்றை வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் காரை விட்டு இறங்காமல் அமைச்சர் பேசியதால் மக்கள் ஆத்திரத்தில் சேற்றை வீசியதாக கூறப்படுகிறது. டிசம்பர் 4ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாவட்டம் சம்பல் மாவட்டத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட இடங்களை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நாளை பார்வையிட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பல் மசூதியில் தொல்லியல் துறை ஆய்வு நடத்தியதை தொடர்ந்து வன்முறை வெடித்ததில் 4 பேர் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பெஞ்சால் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் கோரிய இடைக்கால நிவாரண நிதியான ரூபாய் 2000 கோடியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் தமிழக எம்பிக்கள் குரல் எழுப்பினர். மக்களவையில் டி.ஆர். பாலு, மாணிக்கம் தாக்கூர் உள்ளிட்டோரும், மாநிலங்களவையில் வைகோ, எம். அப்துல்லாவும் வெள்ள பாதிப்பு குறித்து பேசினர். இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை பி.வி. சிந்து ஐதராபாத்தை சேர்ந்த தொழிலதிபரை திருமணம் செய்ய உள்ளார். உதய்பூரில் வருகின்ற 22ஆம் தேதி திருமணமும், ஹைதராபாத்தில் 24ஆம் தேதி வரவேற்பு நிகழ்வும் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சூதுகவும் 2ஆம் பாகத்தின் ட்ரெய்லரை படக்குழுவினர் வெளியிட்டுள்ளனர். எஸ்.ஜே. அர்ஜுன் இயக்கியுள்ள இந்த படத்தில் மிர்ச்சி, சிவா, கருணாகரன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். தினமணி செய்திகள் சில வரிகளில் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.